Hey guys, welcome back. Regular smartwatch விட rugged smartwatch மேல recent days-ஆ வந்து நிறைய பேரோட இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம சேனல்ல வந்து நாய்ஸோட 4 ஸ்மார்ட்வாட்ச் கவர் பண்ணியிருந்தோம். உங்ககிட்ட இருந்து வந்து வேற லெவல் ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ நாய்ஸ்ல இருந்து 4க்கு வந்து அப்கிரேடட் வெர்ஷனா இந்த மந்த் 29th வந்து 4 Plus லான்ச் பண்றாங்க. இனி நம்ம வீடியோல வந்து நாய்ஸோட 4 Plus ஓட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்கலாம். அண்ட் நம்ம சேனலுக்காக டெலிகிராம்ல வந்து ஆஃபர் சேனல் வச்சிருக்கோம். ஆன்லைன்ல இருக்கக்கூடிய பெஸ்ட் டீல்ஸ் வந்து ரெகுலரா நம்ம அங்க அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்டடா இருக்கவங்க வந்து மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோ போலாம். இந்த வாட்சோட அவைலபிலிட்டி அண்ட் பிரைசிங் நம்ம பார்த்தோன்னா Flipkart அண்ட் நாய்ஸ் வெப்சைட்ல வந்து அவைலபிளா இருக்கு. இனிஷியலா லான்ச் பிரைஸை வந்து 3,999 கொண்டு வராங்க. கலர்ஸ் எடுத்துட்டா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த டீல் ப்ளூ கலர் இல்லாம வந்து அடிஷனலா வந்து பிளாக் அண்ட் கிரே மொத்தமா வந்து 3 கலர்ஸ்ல இவங்க கொண்டு வராங்க. இந்த 3 கலர்ஸ்ல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்ற வந்து மறக்காம கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ வந்து நீங்க ஒரு குட்டி அன்பாக்சிங் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த வாட்சோட மற்ற ஆஸ்பெக்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். அண்ட் இப்போ வந்து நம்ம கிட்ட நாய்ஸோட 4 Plus ஸ்மார்ட் வாட்ச் இருக்கு. பாக்ஸோட ஃப்ரண்ட் சைடில் வந்து வாட்சோட டிசைனை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே வந்து லெஃப்ட் சைடு அண்ட் சைடில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து டீல் ப்ளூ கலர். எம்ஆர்பி நம்ம பார்த்தோன்னா 7,999 போட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. நாய்ஸோட ஸ்டிக்கர்ஸ், ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து வாரண்டி கார்டு, வாட்ச் இருக்குது அண்ட் ஒரு சார்ஜிங் டாக் கொடுத்துருக்காங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம வாட்ச்க்கு வரலாம். வாட்ச் மேலே இருக்க ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிடலாம். பில்டு செம்ம சாலிடாக இருக்குது. கையில் ஹோல்ட் பண்ணும்போது அந்த வெயிட் வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வாட்சோட ஓவர்வியூ பார்த்துட்டு வந்துடலாம். வாட்சோட ரைட் சைடில் வந்து 2 ஃபிசிக்கல் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து மெனு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து டேரெக்டாக நம்ம ஸ்போர்ட்ஸ் மோட் போகிறதுக்கு. அண்ட் சைடு ஃப்ரேம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக மெட்டலில் மேக் பண்ணியிருக்காங்க. செம்ம ஒரு சாலிடான பில்டு நம்மளால் பார்க்க முடியுது. அண்ட் பேக் சைடு நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பாலிகார்பனேட் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. சென்டராக வந்து சென்சார்ஸ் இருக்குது அண்ட் பாட்டமில் வந்து சார்ஜிங் பின் இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு 22mm சிலிகான் ஸ்டாப் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரிமூவபிள் ஸ்டாப் தான். ஸோ இந்த பின்னை வந்து லைட்டாக புல் ஆஃப் பண்ணிவிட்டு வாட்சோட ஸ்டாப் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃபிசிக்கல் பட்டன்ஸ்க்கு பேக் சைடு வந்து மைக் இருக்குது அண்ட் லெஃப்ட் சைடு நம்ம பார்த்தோன்னா ஸ்பீக்கர் வென்ட் இருக்குது. அண்ட் இப்போ வந்து நம்ம வாட்சை சுவிட்ச் ஆன் பண்ணலாம். ஸோ நம்மகிட்ட இருக்கிறது வந்து இந்த டீல் ப்ளூ கலர். இந்த ப்ளூ கலராக எப்படி இருக்குன்றது வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வாட்ச் வந்து நம்ம ஃபோனோட பேர் பண்ணோம் அப்படின்னா Noisefit அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை யூஸ் பண்ணி வந்து நம்ம பேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வாட்சை பேர் பண்ணிட்டு வந்துடுறேன். அண்ட் இப்போ வந்து நீங்கள் அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பில்டு, டிசைன், கம்ஃபர்ட் இந்த ஆஸ்பெக்ட்ஸ் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ வாட்ச் வந்து ரவுண்ட் டயல் டிசைனில் கொண்டு வந்திருக்காங்க. மெட்டல் ஃப்ரேம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் வந்து 2 ஃபிசிக்கல் பட்டன், அதுக்கு வந்து ஒரு டாட்டட் டெக்ஸ்சரோட கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியுமே வந்து பட்டனை டச் பண்ணும்போது அந்த டெக்ஸ்சர் ஃபீல் வந்து நமக்கு சூப்பராக இருக்குது. அண்ட் பட்டன்ஸ் வந்து ஒரு நல்ல கிளிக்கியான ஃபீல் வந்து ப்ரொவைட் பண்ணுது. வாட்சும் வந்து இந்த வாட்டி செம்ம ஒரு ரகட் லுக்கில் சூப்பராக இருக்குது. வாட்ச் வந்து 2-3 வாட்டி வந்து கீழே மைனர் ட்ராப்ஸ் வந்து விஸ்டாண்ட் பண்ணியிருக்கு. அண்ட் டிஸ்பிளே விஷயத்துக்கு வந்து 1.46 inch கொஞ்சம் ஒரு பெரிய டிஸ்பிளே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வாட்டி வந்து சூப்பர் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளேயோட குவாலிட்டி நல்லா இருக்குது. அவுட்டோர் விசிபிலிட்டியுமே வந்து நல்லா இருக்குது. நமக்கு டிஸ்பிளே வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே வந்து நல்லா பஞ்சியாக ரிச்சாக எடுத்து கொடுக்குது. ஓவரால் வந்து ஒரு நல்ல டிஸ்பிளே எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுது. அடிஷ்னலாக வந்து ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே சப்போர்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம ஈஸியாக கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அனலாக் வேணுமா இல்லை டிஜிட்டல் வேணுமான்ற மாதிரி வந்து செட்டிங்ஸ்குள்ளே போய் மாற்றிக்கலாம். பேட்டரி பேக்கப்னு பார்க்கும்போது நார்மல் யூசேஜில் வந்து நம்ம ஒரு 5 to 7 days வரைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் லாஸ்ட் 5 days-ஆக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இன்னமும் வந்து ஒரு 50% பேட்டரி வந்து லெஃப்டாக இருக்குது. ஸோ யூசர் டு யூசர் வந்து பேட்டரி பேக்கப் வேரி ஆகும். டேட்டா சிங்க் பண்ணுறதுக்கு மட்டும் வந்து நீங்கள் ஃபோனோட பேர் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஒரு பெட்டரான பேட்டரி பேக்கப் வந்து ப்ரொவைட் பண்ணும். அண்ட் கால்ஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறீங்க அப்படின்னா up to 2 days வரைக்குமே வந்து நம்ம பேட்டரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சார்ஜிங் டைம் நம்ம எடுத்துகிட்டோன்னா 0லேருந்து 100% ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு நமக்கு அரௌண்ட் 2 hours கிட்ட ஆகும். இந்த வாட்ச் யூஏலாம் எப்படி இருக்குன்றத வந்து காட்டிடுறேன். ஸோ கீழே வந்து நம்ம மேலே ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பேனல் வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பிரைட்னஸ் இருக்குது. டிஎன்டி மோட் வந்து எனேபிளாக டிசேபிள் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன் வந்து லாக் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இதை லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பவர் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெனு பட்டன், இதை வந்து நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீன் வந்து அன்லாக் ஆகும். அதுக்கப்புறமா வந்து டார்ச் லைட் எனேபிள் பண்ணுறது, டிசேபிள் பண்ணுறது, இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. நோட்டிஃபிகேஷன் பேனல்லேருந்து வந்து ஏஓடி வந்து நம்ம ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். பவர் சேவிங் மோட் இதெல்லாமே வந்து இங்கே இருக்குது. அண்ட் வாட்ச் வந்து நம்ம சைலண்ட் மோட்லேயே வந்து எனேபிள் பண்ணிக்கலாம். மேலேருந்து கீழே ஸ்வைப் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படின்ற அந்த ஃபுல் மெசேஜ் பார்த்துக்கலாம். பட் வந்து நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ண முடியாது. லெஃப்ட் ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா விட்ஜெட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அலாம் வந்து நம்ம இங்கே எனேபிளாக டிசேபிள் பண்ணிக்கலாம். ஈஸி டாகிள் மாதிரி இருக்கும். ஹோம் ஸ்க்ரீன்லேருந்து ரைட்டு ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா ஹார்ட் ரேட், SpO2, ஸ்லீப் டேட்டா இதெல்லாத்தையும் வந்து நம்ம இங்கேருந்து பார்த்துக்கலாம். அண்ட் இந்த மெனு பட்டன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் மோட் கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு டேரெக்டாக வந்து ஒர்க் அவுட் மோடுக்கு போய்டும். ஸோ இப்போ வந்து நம்ம மெனுக்குள்ளே வந்துட்டோம்னா நாய்ஸ் ஹெல்த் இருக்கும். ஹெல்த்துக்குள்ளே வந்து ஆக்டிவிட்டி என்ன பண்ணியிருக்கோம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே காட்டும். SpO2, ஸ்லீப்பு, ப்ரீத், ஸ்ட்ரெஸ் இதெல்லாமே வந்து நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு ஹார்ட் ரேட் மெஷர் பண்ணி காட்டிடுறேன்.
பட் ஹார்ட் ரேட்டில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் ஒரு டேபிள் மேலே வைக்கும்போது அந்த மாதிரி டைம்லலாம் வந்து மெஷர் ஆக மாட்டேங்குது. ப்ளீஸ் வியர் வாட்ச் ப்ராப்பர்லின்னு வருது. நம்ம கையில் கட்டிகிட்டு இருக்கப்போ மட்டும்தான் வந்து மெஷர் ஆகுது. ஸோ அது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா பட்ஜெட் வாட்சஸில் நம்ம பார்த்தோன்னா டேபிள் மேலே வச்சாலுமே வந்து ஹார்ட் ரேட் மெஷர் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா ஆக்டிவிட்டி பண்ணும்போது நம்ம ஆப்பில் வந்து மேக்ஸிமம் ஹார்ட் ரேட் அலர்ட் வந்து செட் பண்ணியிருப்போம். யூஸ்வலாக ஆக்டிவிட்டி பண்ணும்போது ஹார்ட் ரேட் வந்து அதிகமாகும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு வாட்சில் வந்து அலர்ட் வருது. ஸோ இது வந்து நீங்கள் கண்டினியூஸாக வியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஆவரேஜ் ஹார்ட் ரேட் எவ்வளோ, மேக்ஸிமம் எவ்வளோ இருக்குது, மினிமம் எவ்வளோ, இந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து SpO2 வந்து நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி வந்து வாட்ச் கொஞ்சம் டைட்டாக வியர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து மெசேஜ் ஒன்று வந்தது. அண்ட் இப்போ வந்து SpO2 மெஷர் ஆகிடுச்சு. பட் நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 மினிட் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நம்ம வெயிட் பண்ணதுக்கப்புறமா அந்த வேல்யூ வந்து நமக்கு காட்டும். ஸோ ஹார்ட் ரேட் SpO2 எல்லாமே வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸ்லீப் டேட்டா வந்து நமக்கு வாட்ச்லேயே காட்டுது. ப்ளஸ் நீங்கள் ஆப்பில் போனீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டும். டீப் ஸ்லீப் எவ்வளோ நேரம் இருக்குது, லைட் ஸ்லீப் எவ்வளோ நேரம் தூங்கி இருக்கும், அதுக்கப்புறமா வந்து REM எவ்வளோ நேரம் இருக்குது, இந்த டீட்டெயிலெலாம் காட்டும். ப்ளஸ் வந்து நம்ம எப்போ தூங்க போயிருக்கோம் அண்ட் மார்னிங் எப்போ முழிச்சோம் அந்த டைம் வந்து நம்ம இங்கேருந்து பார்த்துக்கலாம். ஸ்லீப் குவாலிட்டி ஸ்கோர் கூட வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. அடுத்த நாள் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக தூங்குறதுக்காக இந்த ஸ்கோர் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ப்ரீத்திங் மோட் இருக்குது, இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுறது. பட் இதில் என்னென்னா அந்த ஸ்பீடு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்லோவாக வேணுமா, மாடரேட்டாக வேணுமா, இல்லை ஃபாஸ்ட்டாக வேணுமான்றது ஒன்ஸ் நம்ம ஸ்டார்ட் கொடுத்துறோம் அப்படின்னா 1 மினிட்டுக்கு வந்து நமக்கு அந்த இன்ஹேல் எக்ஸேல் வந்து மோட் போயிட்டுருக்கும். ஸோ உங்கள் வாட்சில் வந்து ப்ரீத்திங் மோட் இருக்குன்னா நீங்கள் வந்து ரெகுலராக இது யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஸ்ட்ரெஸ் கூட வந்து நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்ட்ரெஸ் ஸ்கோர் வந்துருக்கு நார்மலாக இருக்குன்னு தான் வந்து நமக்கு காட்டியிருக்கு. ஸோ இங்கே ஒர்க் அவுட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஒர்க் அவுட் வந்துன்னா பை டிஃபால்ட்டாக வாட்சில் வந்து 10 ஒர்க் அவுட் மோட் இருக்கும். பட் டோட்டலாக வந்து நாய்ஸ்லேருந்து 130 ஒர்க் அவுட் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. பேசிக் ஒர்க் அவுட்லேருந்து இன்டென்ஸான ஒர்க் அவுட் மோட் வரைக்கும் நிறையவே சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆக்டிவிட்டி ட்ராக்கிங் வந்து நல்லா இருக்குது. ஸ்டெப் கவுண்ட்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80 to 90% வரைக்குமே வந்து அக்யூரேட்டாக இருக்குது. பைக்கில் போகும்போது இல்லை பஸ்ஸில் போகும்போது வந்து அந்த ஸ்டெப் வந்து நமக்கு கவுண்ட் ஆகிட்டே இருக்கும். அந்த எரர் வந்து மோஸ்ட் ஆஃப் த வாட்சஸில் வந்து நமக்கு இருக்கும். நீங்கள் ப்ரீமியம் வாட்சஸ் போனாலுமே வந்து அந்த மாதிரி ஒரு சில எரர்ஸ் வந்து நீங்கள் எப்போ நோட்டீஸ் பண்ணுவீங்க. பட் அது வந்து இந்த வாட்சில் இருக்குது, இல்லைன்னு வந்து சொல்ல முடியாது. பட் ரொம்ப அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு வந்து இந்த ப்ரைஸ் ப்ராக்கெட் நம்ம பார்க்கும்போது கம்மியாகவே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் ரெக்கார்டில் போய் நம்ம பார்த்துக்கலாம். என்ன ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கோம், அது வந்து எவ்வளோ டியூரேஷனில் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து வாக்கிங் போயிருக்கிறதுனால டோட்டல் ஸ்டெப்ஸ் எவ்வளோ நடந்திருக்கும், டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது. ஸோ இது வந்து GPS இல்லாதனால வந்து ஸ்டெப் கவுண்ட் பேஸ் பண்ணி வந்து நம்ம டிஸ்டன்ஸ் வந்து மெஷர் பண்ணி கொடுக்கும். அந்த ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கப்போ எவ்வளோ கேலரி பர்ன் பண்ணியிருக்கோம், ஆவரேஜாக என்ன ஸ்பீடில் நடந்திருக்கும், ஸோ பேஸ் எவ்வளோ, மேக்ஸிமம் பேஸ், மினிமம் பேஸ், அண்ட் முக்கியமாக வந்து ஆக்டிவிட்டி பண்ணுறப்போ ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குது, மினிமம் ஹார்ட் ரேட்டு, ஆவரேஜாக எவ்வளோ இருக்குது, இது டீட்டெயில் எல்லாமே பார்த்துக்கலாம். அண்ட் தூங்கும் போதும் வந்து நமக்கு ஆப்பில் வந்து ஆவரேஜ் ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குன்ற மாதிரி டேட்டா வந்து நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்குது. அண்ட் கிளாக் இருக்குது பார்த்தீங்களா, கிளாக் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. முக்கியமாக அலாம் வந்து நம்ம ஃபோன் ஆப்பில் இருந்து வந்து செட் பண்ண வேண்டியதில்லை. நம்ம இந்த வாட்ச்லேருந்து வந்து ஈஸியாக அலாம் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ண அலாமும் வந்து நம்ம டெலீட் பண்ணிக்கலாம். அப்படியே பேக் வந்து டைமர் கொடுத்துருக்காங்க, ஸ்டாப் வாட்ச் இருக்குது. அண்ட் முக்கியமாக வந்து பொமோடோரோ டைமர் இருக்குது. இது எதுக்காக அப்படின்னா ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக. நம்ம இப்போ வந்து ஒரு டைம் செட் பண்ணிவிட்டு எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த ஒர்க் வந்து இந்த டைம்குள்ளே ஃபினிஷ் பண்ணோம், வேறு எங்கேயுமே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த பொமோடோரோ டைமர் வந்து நமக்கு ஹெல்ப் ஆகும். OnePlus நாட் வாட்ச்லேயுமே வந்து நம்ம பார்த்துருப்போம். ஒரு சில ப்ரீமியம் வாட்சஸில் பொமோடோரோ டைமர் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமர் வந்து இந்த வாட்ச்லேயும் இருக்குது. ஜஸ்ட் நத்திங் பட் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ஒரு மோடு மாதிரி கூட வச்சுக்கலாம். நம்ம இதை ஆப்பில் வந்து நம்ம எதாவது ரிமைண்டர் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ரிமைண்டர் வந்து வாட்சில் பார்த்துக்கலாம். அண்ட் ஃபோனோட மியூசிக் வந்து நம்ம ஆப்லேருந்து வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வெதர் வந்து நம்ம ஆப்பில் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வாட்சில் பார்த்துக்கலாம். செட்டிங்ஸ்குள்ளே போனதுக்கப்புறமா சூப்பரான விஷயம் என்னென்னா பிரைட்னஸ் வந்து நம்ம நோட்டிஃபிகேஷன் பேனலேருந்து ஆக்சஸ் பண்ணலாம். டேப் டு வேக்கப் இருக்குது. ஸ்க்ரீன் ஆஃபில் இருக்கும்போது டபுள் டேப் பண்ணால் வந்து ஸ்க்ரீன் வேக்கப் ஆகும். அதே மாதிரி வந்து ரிங்டோனோட வைப்ரேஷன் வந்து நம்ம அந்த இன்டென்சிட்டி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ரிஸ்ட் வேக் இருக்குது பார்த்தீங்களா, நைட் டைம் தூங்குறப்போ வந்து நம்ம ஹேண்ட் மூவ்மெண்ட் எதாவது இருந்ததுன்னா வாட்சோட ஸ்க்ரீன் வந்து வேக்கப் ஆகும். அது வந்து நம்ம டர்ன் ஆஃப் கொடுத்துக்கலாம், இல்லை டைம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படியே பேக் வந்துன்னா மெனு வியூ வந்து லிஸ்ட்டில் வேணுமா, கிரிட்டில் வேணுமா, இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கேயே இருக்குது. DND மோடு அண்ட் ஆட்டோ ஸ்போர்ட் டிடெக்ஷன் மோட் இருக்குது. இந்த மாதிரி அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வந்தது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம், இல்லை டெலீட் பண்ணிடலாம். ஆட்டோ ஸ்போர்ட் டிடெக்ஷன் மோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பை டிஃபால்ட்டாக எனேபிளில் தான் இருக்குது. அண்ட் தென் முக்கியமாக வந்து ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே சப்போர்ட் இருக்குது. அதை எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆஃப் ஸ்க்ரீன் டயல் வந்து நம்ம இங்கேருந்து மாற்றிக்கலாம். பாயிண்டர் வேணுமா இல்லை டிஜிட்டல் வேணுமான்றது. ஆக்டிவேஷன் டைம் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அது எப்படி எனேபிள் ஆகுதுன்றது வந்து நம்ம பார்க்கலாம். ஸ்க்ரீன் ஆஃப் ஆனதுக்கப்புறமா அந்த வாட்ச் ஃபேஸ் வந்து நமக்கு காட்டுது. பேட்டரி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது அண்ட் இன்னைக்கு டேட் என்ன, டைம் என்ன. ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளேல வந்து ப்ரொவைட் பண்ணும். அண்ட் இதான் வந்து நாய்ஸ்ஃபிட் ஆப். ஒன்ஸ் வந்து நம்ம டிவைஸோட பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே கனெக்டட்னு காட்டும். வாட்ச் ஃபேஸஸ் வந்து நம்ம எக்கச்சக்கமாக ஏற்கனவே வந்து நான் சொன்ன மாதிரி
வாட்ச் ஃபேஸஸ் வந்து நிறைய இருக்குது. வாட்ச் ஃபேஸஸ் நம்ம மாற்றிக்கலாம். கஸ்டம் வாட்ச் ஃபேஸ் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல வாட்ச் ஃபேஸஸ் வந்து நிறையவே வந்து இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. ஹோம்குள்ளே போனால் ஹெல்த் ஓவர்வியூன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ கேலரி பர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பர்டிகுலர் டேயில் வந்து நம்ம எவ்வளோ ஸ்டெப் நடந்திருக்கோம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து கேல்குலேட் பண்ணியிருக்கோம்லாம் இருக்குது. நாய்ஸ்லேயே வந்து சேலஞ்சஸ் இருக்குது. நம்ம மொத்தமாக வந்து எவ்வளோ சேலஞ்சஸ் ஜாயின் பண்ணியிருக்கோமோ அந்த சேலஞ்சஸ் வந்து இங்கே காட்டும். இந்த ஹோம்குள்ளே வந்ததுக்கப்புறமா அந்த சேலஞ்சஸில் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் அதில் வந்து நம்ம இப்போது எவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம் அந்த டீட்டெயில் காட்டும். அதுக்கப்புறமா வந்து என்பிஎல் நாய்ஸோட ப்ரீமியர் லீக் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து என்ன கேம் நடக்க போதோ அந்த கேமை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணாலே போதும். ஸோ யார் வின் பண்ண போகிறான்னு சும்மா வந்து நம்ம அந்த டீம் செலக்ட் பண்ணாலே போதும். ஸோ ப்ரைஸ் வரது அதெல்லாமே வந்து வேறு கேட்டகரி. நீங்களும் வந்து நாய்ஸ்ஃபிட் ஆப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இந்த ப்ரீமியர் லீக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் வின் எவ்வளோ லாஸ் எவ்வளோ அப்படின்றத வந்து மறக்காமல் கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே ஸ்க்ரால் டவுன் பண்ணி கீழே வந்துன்னா நம்ம லாஸ்ட்டாக மெஷர் பண்ணப்போ ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குது, ஆவரேஜ் ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குது. ஸோ இது வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து ஸ்லீப் டேட்டா இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வாட்ச் ஆல்மோஸ்ட் ஒரு 1 வீக்காக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அன்றைக்கி தேதிக்கு வந்து நமக்கு எவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கலாம். பட் லாஸ்ட் 4 டேஸாக வந்து கொஞ்சம் பெட்டராக தூங்கியிருக்கேன். ஆவரேஜாக வந்து ஸ்லீப்பில் வந்து நமக்கு ஆவரேஜாக ஹார்ட் ரேட் எவ்வளோ இருக்குது நம்ம வாட்ச்சில் பார்த்தது தான் அந்த ஸ்கோரு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஆப்பில் இருந்து பார்த்துக்கலாம். பட் அந்த கிராஃப் எல்லாமே வந்து ஆப்பில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். கீழே ஸ்க்ரால் டவுன் பண்ணி வந்தோன்னா ஸ்ட்ரெஸ் ஸ்கோர் எவ்வளோ இருக்குது, ஸ்டெப் எவ்வளோ நடந்திருக்கும், டிஸ்டன்ஸ் எவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம், கேலரி பர்ன் எவ்வளோ, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் காட்டும். சேலஞ்சஸில் வந்தோன்னா நம்ம ஸோ ஆல்ரெடி ஜாயின் பண்ணியிருக்க சேலஞ்சஸோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே பார்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து எவ்வளோ ஸ்டெப்ஸ் நடந்திருக்காங்க, அவங்க வந்து எந்தளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் இதில் பார்த்துக்கலாம். ஷாப்குள்ளே வந்தோன்னா நாய்ஸோட மற்ற ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ஷாப் பண்ணிக்கலாம். மை டிவைஸ்க்குள்ளே வந்தோன்னா கால் அலர்ட் இருக்குது பார்த்தீங்களா. கால் அலர்ட், ப்ளூடூத் காலிங் ரெண்டுத்தையும் எனேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு யாராவது கால் பண்ணுறாங்க, நம்ம அந்த காண்டாக்ட் வந்து வாட்சில் சேவ் பண்ணலன்னா கூட நமக்கு அந்த நேம் நம்ம ஃபோனில் சேவ் பண்ணியிருக்க நேமோட வந்துடும். அண்ட் ப்ளூடூத் காலிங் வந்து நம்ம வாட்ச்லேருந்து வந்து கால்ஸ் பேசிக்கலாம். ஹெல்த் மானிட்டரில் வந்து நமக்கு ஹார்ட் ரேட்டு, ரேபிட் ஐ மூமெண்ட்டு, ட்ரிங்க் வாட்டர், ஹேண்ட் வாஷ் இதெல்லாமே வந்து நம்ம எனேபிள் பண்ணி வச்சுக்கலாம். ஹேண்ட் வாஷ் எல்லாமே வந்து நம்ம அந்த டைம் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டைமுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்துட்டுருக்கு. வாட்டர் ரிமைண்டர், ஐடில் அலர்ட் இதெல்லாமே வந்து ப்ராப்பராக நமக்கு ஒர்க் ஆகிட்டுருக்கு. மை காண்டாக்ட்ஸ்குள்ளே போனால் ஒரு 10 காண்டாக்ட் வரைக்குமே வந்து நம்ம வாட்சில் சேவ் பண்ணிக்கலாம். இது பட்ஜெட்டில் மற்ற பிராண்டு நம்ம கம்பேர் பண்ணும்போது நாய்ஸோட யூஐ வந்து ஒரு ஸ்ட்ரீம்லைண்டாக இருக்குது. புதுசாக வந்து நாய்ஸ் காயின்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதாவது டாஸ்க்கு, வாக்கிங் டாஸ்க், எதாவது வந்து ஸ்டெப் டாஸ்க் எல்லாமே இருக்கும். அந்த டாஸ்க் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது நமக்கு காயின்ஸ் வந்து ஆட் ஆகிட்ருக்கும். அந்த காயின்ஸ் வந்து நம்ம ரிடீம் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸோ இந்த மெனு பட்டன் கிளிக் பண்ணதுக்கப்புறமா நாய்ஸ் பஸ் இருக்கும். நாய்ஸ் பஸ்க்குள்ளே போய்ட்டு நம்ம சேவ் பண்ண கான்டாக்ட்ஸ் வந்து இங்கே பார்த்துக்கலாம். அண்ட் கால் ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் டயல் பேட் இருக்குது. நம்பர் வந்து நம்ம இங்கேருந்து வந்து டயல் பண்ணிக்கலாம். நான் வெளியில் பைக்கில் போகும்போது எல்லாமே வந்து ஒரு சில கால்ஸ்லாம் வந்தது. நமக்கு அந்த மாதிரி டைமில் வந்து பைக்கில் ஓரமாக நிறுத்திட்டு வாட்ச்லேருந்தே வந்து நம்ம கால் பேசிக்கலாம். ஸ்பீக்கரோட லவுட்னஸ் சஃபிஷியண்ட்டாக இருக்குது. நமக்கு மேஜராக இஷ்யூஸ் இல்லை. மைக் குவாலிட்டி நல்லா இருக்குது. நம்ம பேசுகிறது வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு நல்லா கிளியராக இருக்குது. இன்கமிங் கால் வரும்போது வந்து நம்ம ஸ்க்ரீன் இப்படி தான் இருக்கும். கால் வந்து நம்ம மியூட் பண்ணிடலாம். அண்ட் குயிக் ரிப்ளை ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த காலுக்கு நம்ம வாட்ச்லேருந்தே வந்து டேரெக்டாக ரிப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் அட்டன் பண்ணலாம், கட் பண்ணலாம். ஒன்ஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறமா வந்து நமக்கு மியூட் ஆப்ஷன் இருக்குது. அண்ட் ஸ்பீக்கரோட லவுட்னஸ் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஃபைனல் வேர்டிக்னு வந்து ரக்கட் டிசைனோட பார்க்குறதுக்கு வாட்சோட லுக் வந்து நல்லா இருக்குது. ஸ்ட்ராப்போட குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸோ டே ஃபுல்லாக நம்ம வியர் பண்ணியிருந்தாலுமே வந்து எந்த ஒரு இச்சினஸ் எல்லாமே இல்லை. ஒரு நல்ல ஹை குவாலிட்டி ஸ்ட்ராப் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து 4000 ஆர் பிலோ பட்ஜெட்டில் ரவுண்ட் டைலோட ரக்கட் டிசைனு ஒரு ஃபீச்சர் பேக்கட் அமோலட் ஸ்மார்ட் வாட்ச் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் இந்த மாடல் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த வாட்சை பற்றி உங்கள் ஒப்பீனியன்ஸ் வந்து மறக்காம கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை, டேக் கேர் அண்ட் ஸ்டே டியூன்ட் டு ஆதித்யா டெக்.